friends, welcome to Nee's Kitchen. இன்னைக்கு Nee's Kitchenல நம்ம வந்து ரெசிபி வீடியோ பார்க்க போறதில்ல. இப்போ வந்து நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வர போகுது. இப்போ என்ன மாதிரி சிங்கப்பூர்ல இருக்கவங்க இல்ல வெளிநாட்டுல இருக்கவங்களுக்குலாம் ஃப்ளவர்ஸ் வந்து டெய்லி போய் வாங்க முடியாது. ஒன்ஸ் இன் 15 days அப்படி தான் வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வர ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து ஐஸ் பாக்ஸில் வரும். அதனால அதோட ஸ்டோரேஜ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப நாளாக இன்ஸ்டாகிராமில் வந்து ஃப்ளவர்ஸ் நாங்கள் வாங்கினா ஒரு 2 நாளாக வந்து வாடி போய்டுறது, இல்லை ஸ்மெல் வருது, ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக ஸ்மெல் வருது அப்படின்னு நிறைய கொஷின்ஸ் எல்லாம் வந்திருந்தது. ஸோ நான் வந்து எப்படி ஃப்ளவர்ஸ் வாங்கி 15 days வரைக்கும் எப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு சிம்பிள் வீடியோ தான் காமிக்க போகிறேன். ஃப்ளவர்ஸ் மட்டும் கிடையாது, வாழை. இங்கே வந்து எல்லார் வீட்லேயும் வாழைலாம் கிடைக்காது. ஸோ அதனால் வாழை வந்து நான் லிட்டில் இண்டியாவில் போய் வாங்கிட்டு வரணும். ஸோ வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து அதை வந்து 15 daysக்கு எப்படி ஸ்டோர் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வாழையில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பேக் பண்ணி இங்கே வரும். அதாவது இங்கே வந்து வாழையில இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு ப்ரௌன் பேப்பர் இருக்கும், அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் வாழையில நீட்டின்னு இருக்கும். ஸோ இப்படி தான் இங்கே பேக்கிங் வரும். இங்கே வந்து நியூஸ் பேப்பர்லலாம் வந்து பேக்கிங் வராது. ஸோ இப்படி தான் முழு வாழையில இருக்கும். நீங்கள் இன்ஸ்டாகிராமில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது ஆல்ரெடி தெரியும். நான் இதெல்லாம் இன்ஸ்டாகிராமில் சொல்லிட்டேன். பட் இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ வாழையில பொறுத்த மட்டும் ஒரு சைடு வந்து ஓப்பனாக இருக்கணும், மீடியெல்லாம் வந்து கவர் பண்ணிடலாம். கவர் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ரௌன் பேப்பரில் கவர் பண்ணுங்கள். இது வந்து ஃபுட் கிரேடட் பேப்பர், நியூஸ் பேப்பரில் வேணாம். சிங்கப்பூர் பொறுத்த மட்டும் இந்த மாதிரி ஃபுட் கிரேடட் பேப்பரில் தான் வரும். ஆனால் நமக்கு சேஞ்ச் பண்ணுற வேலை கிடையாது. பட் நியூஸ் பேப்பரில் இருந்தால் தயவு செஞ்சு ஃபுட் கிரேடட் பேப்பருக்கு மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஜெக் இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எது எடுத்தாலும் ஓகே. உங்களை வாழையில நிற்கணும், அதான் கணக்கு. நான் வந்து இந்த கிளாஸ் ஜெக் எடுத்துக்கிறேன். இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இதில் 1 inch வரைக்கும் தண்ணி விட்டுக்கோங்க. 1லேருந்து 1.5 inch மேலே கிராஸ் பண்ணக்கூடாது. தண்ணி விட்டுட்டு இதில் இந்த வாழையோட இந்த க்ரீன் போர்ஷனை அப்படி இறக்கி விட்டுருங்க. இப்போ நான் என்னோட 4 வாழையிலையும் இதில் இறக்கி விட்டுறேன். இது இங்கே பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு 1.5 inchலேருந்து 2 inch வரைக்கும் தண்ணி வந்து இதில் இருக்குது. அதாவது 1 inch விட்டேன். இதெல்லாம் விட்டதுக்கப்புறம் தண்ணி வந்து 2 inchக்கு மாறிடுது. ஸோ இந்த அளவுக்கு தான் தண்ணி இருக்கணும். முடிஞ்ச மட்டும் தண்ணி வந்து பேப்பரை டச் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா பேப்பர் வந்து அதில் ஊறி இன்னும் கெட்டு போயிடும். வேறு எதுவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா 15 daysக்கு உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் ஒன்ஸ் இன் 3 daysக்கு தண்ணி மாற்றுற மாதிரி இருக்கும். தண்ணியோட கலர் லைட்டாக மாறுன்னு வரும். நீங்கள் வந்து இந்த மாதிரி கிளாஸ் ஜாக்லேயும் வைக்கலாம், இல்லாட்டி வந்து பக்கெட்லேயும் வைக்கலாம். எதுவும் பிரச்சனை கிடையாது. பட் ஒன்ஸ் இன் 3 days மட்டும் தண்ணி மாற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த வாழையில ஸ்டோர் பண்ணும்போது கண்டிப்பாக வாழைக்கு வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போடணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து 4 வாழைக்கு 4 இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பேப்பர்ஸோட. இங்கே அப்படி தான் விற்கிறாங்க, அதனால் அப்படி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து 10 வாழை கூட சுருட்டி இந்த மாதிரி வைக்கலாம், பிரச்சனையே கிடையாது. சன்லைட் பக்கத்தில் வைக்காதீங்க, ஷேடில் வைங்க. உங்கள் கிச்சனில் ஒரு கார்னரில் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து வாழையில ஸ்டோர் பண்ணுறதுக்கான டிப்ஸ். இப்போ நம்ம பூ பார்க்க ஆரம்பிக்கலாம். பூக்கு வந்து சிங்கப்பூர் பொறுத்த மட்டும் நமக்கு வந்து எல்லாமே ஐஸ் பாக்ஸில் வருது. ஐஸ் பாக்ஸில் வரதுனால கண்டிப்பாக வந்து ஈரப்பதம் ஜாஸ்தி. ஐஸ் எல்லாம் வந்து கடையிலே ரிமூவ் பண்ணுவாங்க, நம்ம அதை பற்றி கவலைப்பட வேணாம். பட் ஈரப்பதம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணால் இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் எடுத்துகிட்டு டபுள் லேயராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் வந்து பூவை வந்து சுருட்டி ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. எல்லா மாய்ஸ்சரும் வெளில போயிடும். அதாவது ஐஸ் வழியாக வர மாய்ஸ்சர் எல்லாம் வெளில போயிடும். ரொம்ப பெரிய வாட்டர் ட்ராப்லெட்ஸ் இருக்காது. நம்ம கண்ணுக்கு வந்து ஸ்டோர் பண்ணும்போது வாட்டர் ட்ராப்லெட்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது, அதான் மெயின் கணக்கு. ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து அம்மனுக்கு மாலை வாங்கியிருக்கேன். அந்த மாலையை ஃபஸ்ட்டு எப்படி நான் வந்து இது பண்ணுறதுன்னு பார்க்குறேன். இந்த மாதிரி வாங்கினதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஈரமாக இருக்குது பாருங்கள். நான் கடையிலேன்னு வந்தேன். இது வந்து ஈரம் நிறைய இருக்குது. ஸோ இந்த ஈரத்தை போக்குறதுக்கு நான் ஜஸ்ட் இப்படி எடுத்து இப்படி ரோல் பண்ணி லைட்டாக, ரொம்ப டைட்டாக பண்ணுவானா, ரோல் பண்ணி இப்படி வச்சு ஒரு 5-10 நிமிஷம் விட்டேன் அப்படின்னா தண்ணியெல்லாம் இது உறிஞ்சின்றோம். இந்த மேலோட்டமாக இருக்கிற தண்ணியை உறிஞ்சின்றாலே போகிறோம். இது வந்து 15 daysக்கு ஈஸியாக சர்வைவ் ஆகும். பூ சூஸ் பண்ணும்போது, மாலையை சூஸ் பண்ணும்போது மல்லிகைப்பூ மாலை இதுக்கு ஒர்க் ஆகாது. நான் வந்து மல்லிகைப்பூ மாலை வாங்கலை. நான் வந்து ரோஸ் அண்ட் எனக்கு இதோட பேர் வந்து டக்குன்னு சொல்ல தெரில. பட் இது வந்து வாடாதுன்னு மட்டும் எனக்கு தெரியும். ஸோ இது இந்த பூ எனக்கு டக்குன்னு பேர் சொல்ல தெரில. அவர் ஏதோ பேர் சொன்னார் கடைக்காரர், இது வாடவே வாடாது அப்படின்னாரு. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து பூ. இந்த இடத்துல வந்து அருகம்புல் கிடையாது, ஏதோ ஒரு கிராஸ் மாதிரி இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். 5 நிமிஷம் ஆயாச்சு. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட தண்ணியெல்லாம் வந்து மேலோட்டமாக இருக்கிற தண்ணியெல்லாம் ஃபுல்லாக உறிஞ்சாச்சு. இப்போ நம்ம மாலையை ஸ்டோர் பண்ண வேண்டியதான். பிளாஸ்டிக் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நிறைய கமெண்ட்ஸ்லாம் வரும். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, கிளாஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோங்களா. நீங்கள் எந்த பிராண்டில் இவ்வளோ பெருசாக கிளாஸ் வந்து மூடி போட்டு வாங்கியிருக்கீங்க, அதாவது ஏர்டைட் மூடி போட்டு வாங்கியிருக்கீங்கன்னு தயவு செஞ்சு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் கிடச்சிதுன்னா நான் வாங்கிக்கிறேங்க. அது இல்லாமல் நீங்கள் கமெண்ட் பண்ண வேணாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிஷ்யூ பேப்பரை இப்போ டபுள் டிஷ்யூ பேப்பராக எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து நார்மல் கிச்சன் டவல். இதுதான் நல்ல வாட்டர் அப்சார்ப்ஷனுக்கு நல்லா இருக்குது. நம்ம ஃபேஸ் யூஸ் பண்ணுற டிஷ்யூ பேப்பர் கிடையாது, இது கிச்சன் டவல். இதை வந்து நான் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் முதல் பேப்பர் இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் மாலையை இந்த மாதிரி வச்சுட்டு
மாலையை இந்த மாதிரி வச்சுட்டு இதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுறேன். என்னோட பூ வந்து எந்த விதத்துலையும் வெளில தெரியக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா பூ வந்து இங்கே வெளில தெரியுது, இந்த மாதிரி தெரியக்கூடாது. இந்த மாதிரி தெரியும் போது இன்னொரு டிஷ்யூ பேப்பர் வச்சு இப்படி மூடி விட்டுருங்க. இதுதான் வந்து மாலைக்கு. அடுத்து நம்ம மல்லிகைப்பூக்கு பார்க்கலாம். ஸோ மல்லிகைப்பூ, இந்த மல்லிகைப்பூ நான் ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈரப்பதம் இல்லை, கடையிலே வந்து வாங்கும்போது அந்த அளவுக்கு மாய்ஸ்சர் இல்லை. ஆனாலும் ஒரு 5 மினிட்ஸ் இந்த மாதிரி நம்ம கிளாத்தில் மூடி வச்சிடலாம். நம்ம மாலைக்கு எப்படி பண்ணோமோ அதே மாதிரி மூடி வச்சிடலாம். 5 மினிட்ஸ் ஆயாச்சு. இப்போ அடுத்து நம்ம பாக்ஸில் போடலாம். இப்போ அதே மாதிரி 2 டிஷ்யூ பேப்பர் கண்டினியூஸாக எடுத்துகிட்டு பேஸை இப்படி செட் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த மல்லிகைப்பூவை எடுத்து இப்படி வச்சிடலாம். இப்போ இதில் ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதனால் இன்னொரு மல்லிகைப்பூவும் இதில் வைக்க போகிறேன். ஸோ இந்த மல்லி இப்போ இன்னொரு டவலில் இன்னொரு மல்லியும் இந்த மாதிரி காஞ்சின்னு இருக்கு. ஸோ இதையும் இதில் வச்சிடலாம். மூணாவதாக ஜாதி மல்லி, அதையும் நான் வந்து 5 மினிட்ஸ் ஊற வச்சு வச்சிட்டேன், அதையும் வைக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து ஸ்பேஸ் இவ்வளோ இருக்குது. இப்போ இந்த 3 மல்லி பொறுத்த மட்டும் ஜாதி மல்லி வந்து 10 டேஸ் வரைக்கும் நல்லாயிருக்கும். இந்த மல்லி இது வந்து 15 டேஸ் வரைக்கும் நல்லாயிருக்கும். மல்லிகைப்பூ பொறுத்த மட்டும் இந்த ஒரு மல்லிகைப்பூ மட்டும் மேக்ஸிமம் 3 டேஸ் சிங்கப்பூர் பொறுத்த மட்டும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கடையிலேருந்து ஜஸ்ட்டு வாங்கி வந்திருக்கேன். கடையிலே இந்த மாதிரி ப்ரௌனிஷாக இருக்குது. ஸோ இது வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதே இல்லைங்க. அதனால இதை வந்து நான் ரொம்ப பார்த்தீங்கன்னா இது 1 முழம் தான் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி நாளைக்கு வச்சுக்கிறதுக்கு. நாளைக்கு தான் ஃபங்க்ஷனுக்கு இதெல்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ இதை நான் ஒரு பாயிண்ட்டை திருப்பி ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன். ஏன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு Q&A வச்சேன். அந்த Q&Aல ஸ்பெசிஃபிக்காக இந்த ஜாஸ்மின்கான கொஷின் வந்தது. ஸோ வாங்கும்போதே இந்த மாதிரி மலர்ந்து வாங்கக்கூடாது, பட் நமக்கு அப்படி தான் கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் மேக்ஸிமம் 2 டேஸில் இல்லாட்டி 3 டேஸில் இதை முடிச்சிடணும். ஸோ இது வந்து முக்கியமாக இது மட்டும்தான் இந்த எல்லா ஃப்ளவர்ஸ்லையுமே ஒன் ஆஃப் த கன்ஸ்ட்ரெயின்ட் இது. ஸோ 3 மல்லியை நான் அப்படி வச்சுட்டு இதை எப்படி க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த பூ வந்து எதுக்கு நான் பேப்பரில் மூடுறேன், இதாகட்டும் அந்த மாலையாகட்டும், எதுக்கு பேப்பரில் மூடி நம்ம வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரிட்ஜை அடிக்கடி திறப்போம் மூடுவோம். அப்போ வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு மைல்டு வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன்ஸ் நடக்கும். அப்போ வந்து தண்ணி விடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். நமக்கு பவர் கட் போச்சுன்னா அதுவும் நடக்கும். அஃப்கோர்ஸ் இங்கே பவர் கட் கிடையாது, பட் சில இடங்களில் பவர் கட் போதும் இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸோ பவர் கட் பற்றி நான் பேச விரும்பல, பட் மைல்டு வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன்ஸ் நடக்கும்போது மேலே லைட்டாக தண்ணி சேர்த்துக்க ஆரம்பிக்கும். அதுக்கு தான் வந்து இந்த பேப்பர். இப்போ நான் எவ்வளோ நாளைக்கு ஒரு வாட்டி பேப்பர் மாற்றணும் அப்படின்னா அதுக்கு 2 கேசஸ் இருக்குது. ஒன்று, நீங்கள் எவ்வளோ வாட்டி அடிக்கடி ஃப்ரிட்ஜை திறக்கிறீங்க, உங்கள் ஃப்ரிட்ஜோட வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன்ஸ் எப்படி மாறுறது பொறுத்து கண்டிப்பாக மாறும். சில பேருக்கு வந்து 2 நாளைக்கு ஒரு வாட்டி பேப்பரை மாற்றுற மாதிரி இருக்கும் அடிக்கடி திறந்தீங்கன்னா. இல்லாட்டி நீங்கள் வந்து இதில் இன்னுமே தண்ணி இருந்து நீங்கள் சரியாக இந்த துணியில் வந்து ரோல் பண்ணி எடுக்காமல் இருந்தீங்கன்னா அப்பயும் once in 2 days மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு வந்து எப்போ மாற்றணும் எப்படி தெரியும்னா, நீங்கள் வந்து டெய்லி ஒரு வாட்டி திறந்து பாருங்கள். பார்த்துட்டு இந்த பேப்பரில் எந்த அளவுக்கு ஈரமாயிருக்குன்னு பாருங்கள். டெய்லி ஆஸ் அ குட் ப்ராக்டிஸ் ஒரு வாட்டி திறந்து எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஓவர் அ பீரியட் ஆஃப் டைம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு 2 நாளைக்கு ஒரு வாட்டி பேப்பர் சேஞ்ச் பண்ணுமா, இல்லட்டா 3 நாளைக்கு ஒரு வாட்டி சேஞ்ச் பண்ணுமா, சில கேசஸில் 5 நாளைக்கு ஒரு வாட்டி சேஞ்ச் பண்ணுமா அப்படிங்கிறது நீங்களே அதை கண்டுபிடிச்சிருவீங்க. இது கண்டிப்பாக நான் கேரண்டியாக அதை நீ 2 நாளைக்கு ஒரு வாட்டி மாற்றணும், 3 நாளைக்கு ஒரு வாட்டி மாற்றணும் அப்படிங்கிறத நான் சொல்லி தரவே முடியாது. இது கண்டிப்பாக எல்லாருக்கும் மாறும். பட் இதுதான் ஆக்சுவல் டிப். மெயினாக தண்ணி வந்து மேலே தான் சேரும், கீழே சேராது. அண்ட் இன்னொரு காமன் மிஸ்டேக், இந்த சைடில் வந்து பேப்பர் வச்சுருங்க. இப்போ நான் வந்து இப்படி தான் மூடியிருக்கேன் சைடில் நீங்கள் பேப்பர் வைக்கல அப்படின்னா இந்த இடத்துல போய் தண்ணி சேர்ந்துடும். ஸோ சைடில் இந்த மாதிரி ஒரே ஒரு கிச்சன் டவல் எடுத்து அரை பேப்பரை வச்சு இப்படி மூடிட போகிறேன். மெயினாக இந்த கார்னர்ஸ்க்கு இன்னொரு சைடில் இந்த பேப்பர் வச்சு மூடிட போகிறேன். இந்த பேப்பர்ஸ் எல்லாமே ரீயூசபிள். நீங்கள் இது ஈரமாச்சுன்னா நீங்கள் பேப்பர் மாற்றும் போது வெளில வச்சுட்டு இதை கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். பேப்பர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ட்ரை ஆகும். ஒவ்வொரு வாட்டியும் பேப்பரை வந்து தூக்கி போடவே வேணாம். ஸோ இப்படி தான் இருக்குது என்னோட செட்டப். ஸோ இந்த சைடில் உள்ளே இதை தள்ளி விட்டுறேன். ஸோ எல்லா சைட்லேருந்தும் பேப்பர் போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. இது வந்து மல்லிகைப்பூக்கு ஸ்பெசிஃபிக்காக. அடுத்தது நான் கொஞ்சம் உதிரி பூ வாங்கினேன், அதை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ உதிரிப்பூக்கும் அதே கண்டிஷன்ஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கிளாத்தில் ஃபஸ்ட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இந்த கவர்லேயே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது. உங்களுக்கு கேமராவில் தெரியறதான்னு தெரில, எனக்கு கவர்லேயே அவ்வளோ தண்ணி இருக்குது. கண்டிப்பாக பன்னீர் ரோஸ் வந்து ரொம்ப டெண்டர், அதனால் அது வந்து பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாட்டவே கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஸோ இதில் இருக்குது. ஸோ இதை போட்டு நான் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படி மூடி வச்சிடறேன். 5 நிமிஷம் கழிச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 5 நிமிஷம் ஆயாச்சு. எனக்கு மேலோட்டமாக இருக்கிற தண்ணியெல்லாம் இப்போ எடுத்து, உங்களுக்கு இன்னும் தண்ணி இருந்ததுன்னா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நான் 5 நிமிஷங்கிறது ஜென்ரலாக சொன்னேன், அந்த ரேஞ்சில் யூஸ்வலாக சரியாக போயிடும். உங்களுக்கு இன்னும் மேலோட்டமாக இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம பேப்பர் போட்டு கவர் பண்ண வேண்டியதான். இதே சேம் டப்பா தான். இதை ஜஸ்ட்டு 2 லேயர் எடுத்து அதே மாதிரி தான் ஸ்டோரேஜ், பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை.
பன்னீர் புஷ்பம் வேறு வழியே கிடையாது. முடிஞ்ச மட்டும் இப்போ நான் வந்து நாளைக்கு வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணுறதுனால எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போடுறேன். நீங்கள் யூஸ்வலாக பன்னீர் புஷ்பம் வாங்கினீங்கன்னா தனியாக வந்து போடுங்க. பன்னீர் புஷ்பம் வந்து ரொம்ப டெண்டர், அது வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து ரொம்ப தண்ணி விட்டு தான் விற்கிறாங்க. அதனால வந்து ஈஸியாக மற்ற ஃப்ளவர்ஸையும் அஃபெக்ட் பண்ணிவிடும். அதனால் பன்னீர் புஷ்பமாக நீங்கள் இது பண்ணிவிடுங்க, லைக்னா தனியாக ஸ்டோர் பண்ணுங்கள். பட் அஃப்கோர்ஸ் 2 days 3 daysக்கு நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க அந்த ப்ராப்ளம் இல்லை. 15 days ஸ்டோரேஜ்க்கு கண்டிப்பாக பன்னீர் புஷ்பம் தனியாக தான் இருக்கணும், சேர்ந்துருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் சிங்கப்பூரை பொறுத்த மட்டும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து தாமரைப்பூ. யூஸ்வலாக வந்து 3 days வரைக்கும் நான் டெஸ்ட் பண்ணியிருக்கேன். அது மாதிரி இது மாதிரி டெஸ்ட் பண்ணதில் யூஸ்வலாக பெரிய ஃபங்க்ஷன்ஸ் தான் வாங்குவேன். தாமரைப்பூ என்ன பண்ணால் இதே மாதிரி வாழையில இப்படி இறக்கி விட்ருவேன். வாழையில இருக்கிற அதே இதில் இறக்கி விட்ருவேன். 3 days வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்து வந்து இந்த அரளி. ஸோ இது வந்து ஒரு 3 to 4 days வரைக்கும் நான் டெஸ்ட் பண்ணியிருக்கேன். ப்ராபப்ளி இன்னும் நேரம் கூட வரலாம், நான் டெஸ்ட் பண்ணதில்லை. இதில் நான் வந்து தவனம் மரு இது ரெண்டுத்தையும் இதே மாதிரி வச்சிட போகிறேன். இதுவும் அதே ப்ராசஸ். இது வந்து என்னென்னா இதில் சுத்தமாக ஈரம் இல்லை, கடையில் கொடுக்கும்போதே சுத்தமாக ஈரம் இல்லை. ஸோ அதனால நான் அப்படியே வச்சிடறேன். இப்போ தவனம் மரு துளசி இது 3மே வந்து லீஃப் வகைகள். தவனம் மரு பொறுத்த வரைக்கும் நான் வந்து 10 days வரைக்கும் நான் டெஸ்ட் பண்ணியிருக்கேன், ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. ஸோ யூஸ்வலாக இந்த கட்டோடே வச்சுருவேன், எனக்கு எந்த ப்ராப்ளமுமே வந்ததில்லை. பட் துளசி வந்து இதே மாதிரி லீஃப் வெரைட்டி, பட் அதை வந்து என்னால் வந்து ஒரு 3 days மேலே வைக்க முடியாது. என்ன நான் ட்ரை பண்ணாலும் என்னால் 3 days மேலே அதை வைக்க முடியல. அதனால் துளசி வந்து நான் வாங்கவும் இல்லை. எனக்கு பூஜைக்கு வேண்டியது வீட்டில் இருக்குது, கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு போகிறேன். வாங்கி வேஸ்ட் பண்ணுறதுக்கு, ஏன்னா மினிமம் $1 வாங்குவோம். $1 வந்து கிட்டத்தட்ட இதோட கொஞ்சம் பெரிய சைஸ் கிடைக்கும். 3 நாளில் கெட்டு போனால் அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. அதனால் நான் துளசி எப்போதுமே வீட்டிலேருந்து தான் எடுத்துக்கிறது. இல்லட்டா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலேருந்து கொஞ்சோண்டு எடுத்துப்பேன், சப்போஸ் என்கிட்ட இல்லை, என்னோடது வளரலை அப்படின்னா. ஸோ அதுதான் வந்து துளசிக்கு. லாஸ்ட் வந்து வெத்தலை. ஸோ வெத்தலை வந்து கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு வெத்தலையாக எடுத்து நீங்கள் வந்து துணியில் போடணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இங்கே வந்து வெத்தலை பார்த்திங்கன்னா அந்த சீவலோட சேர்ந்து தான் கொடுக்குறாங்க ஃபெஸ்டிவல் டைமில். நார்மல் டைமில் தனியாக கிடைக்கும், பட் ஃபெஸ்டிவல் டைமில் அவங்க நிறைய கும்பல் இருக்கிறதுனால அவங்க எடுத்து கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேக்கெட்டாக கொடுப்பாங்க. ஸோ அந்த பேக்கெட்டில் பார்த்திங்கன்னா வெத்தலை இருக்கும் அண்ட் இந்த கொஞ்சம் சீவல் இருக்கும். ஸோ வந்துட்டு தனியாக பிரித்து வச்சுக்கணும், நம்ம இதோட சேர்த்து வைக்கக்கூடாது. சீவலையும் வெத்தலையும் சேர்த்து பேக் பண்ணுறது பாயிண்ட்டே இல்லை. ஸோ இதுக்கு வந்து இந்த சீவலுக்கு வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து தேவையில்லை. பட் நான் ஜஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் போட்டுருவேன், ஏன்னா அது ஐஸ் பாக்ஸில் வந்ததுன்னா எப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா. ஸோ அதனால் இதை தனியாக ஒவ்வொரு வெத்தலையாக அப்படி எடுத்து தனித்தனியாக வச்சே ஆகணும். ஏன்னா தண்ணி வந்து ஒவ்வொரு வெத்தலைக்கும் ஒட்டின்னு இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு வெத்தலை சாம்பிள் உங்களுக்கு இப்போ பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த சீவலெல்லாம் வந்து தனியாக எடுத்துருங்க. தனியாக எடுத்து இப்படி வச்சுட்டு இது இந்த பக்கம் காயட்டும், இது இந்த பக்கம் காயட்டும். ஒவ்வொரு சைடும் இந்த மாதிரி பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு துணியை போட்டு மூடி வச்சுருக்கேன். எனக்கு ஆக்சுவலி வந்து வரவாளுக்கு வாங்கி கொடுக்குறதுக்காக இந்த மாதிரி ஒரு 4 பேக்கெட் வாங்கியிருக்கேன். நான் உங்களுக்கு ஒரு பேக்கெட் மட்டும் இப்போ பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஒரு பேக்கெட்டில் 5 இருக்கும், விலையும் யானை விலை இருக்கும். ஸோ இப்படி மூடி வச்சாச்சு, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். ஸோ மொத்தமாக வந்து இவ்வளோ வெத்தலை. உங்களுக்கு பொறுமை அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா 1 by 1 எடுத்து இப்படி கூட க்ளீன் பண்ணலாம். ஆக்சுவலி வந்து எங்கள் அம்மாலாம் அப்படி தான் பண்ணுவாள், 1 by 1 எடுத்து க்ளீன் பண்ணுவாள். நமக்கு அந்த அளவுக்கு பொறுமை இல்லாததுனால இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணுறது. ஸோ 2 மெத்தடும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்பவே வெத்தலை பொக்கிஷம்னா தயவு செஞ்சு இப்படி பண்ணுங்கள். இப்போ எனக்கு வந்து இது 3 நாளில் முடிஞ்சிட போகுது, அதனால நான் வந்து அப்படியே இப்படி மூளை வச்சு மூடி வச்சுட்டேன். ஸோ 2 மெத்தடும் யூஸ் பண்ணலாம். எது மோர் எஃபெக்டிவ்னா இந்த மாதிரி தனித்தனியாக தொடச்சி வைக்கிறது ரொம்பவே எஃபெக்டிவ். பட் இன்னொரு மெத்தடும் எஃபெக்டிவ் தான். இது எல்லாத்தையுமே காய வைக்கும்போது ஒன்று அண்டர் த ஃபேன், இல்லாட்டி ஃபேன் இல்லாத ஏரியா கூட ஓகே. பட் சன்லைட்டில் மட்டும் இது எதுவுமே, நீ காமிச்சது எதுவுமே சன்லைட்க்கு வேணும் போய் வச்சு காய வச்சிடாதீங்க, சூப்பராக வாடிடும். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு இன்னும் ஒரு 2 நாளில் வந்து காலி ஆகிடும். மிச்சம் இருக்கிறத வெத்தலை ரசம் பண்ணலாம். தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. பர்டிகுலர்லி இது பைசா கொடுத்து வாங்குவாங்க, வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து எங்கள் அம்மா பார்த்தான்னு வச்சுக்கோங்க, கண்ணில் வந்து அப்படியே ரத்தம் வரும். ஏன்னா அங்கே வந்து ஒரு வெத்தலை காடே இருக்குது வீட்டில். இதை நான் வந்து ஒரு $2 $2.5 கொடுத்து வாங்கியிருக்கேன் வச்சு கொடுக்கறதுக்கு. இதெல்லாம் வந்து முடிச்சாச்சு, எல்லாத்தையும் தொடச்சிட்டு இப்போ எப்படி பேக் பண்ணுறோன்னா அதே மெத்தட் தான். எல்லாத்தையும் சும்மாவே ஒரு சம்மரி சொல்லணும் அப்படின்னா வந்து எல்லாத்துக்கும் இதே மெத்தட் தான். பேப்பர் வச்சு வைங்க, வெத்தலையை மட்டும் மற்றதோடு மிக்ஸ் பண்ணாதீங்க, அது வந்து ஸ்பாயில் ஆகிடுது. ஸோ வெத்தலை மட்டும் கொஞ்சம் தனியாக வச்சுருங்க. தனியாக வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி ஒரு 1 and 2 days எடுத்து பாருங்கள் யூஸ் பண்ணேன்னா. பட் நீங்கள் வந்து இதை அப்படியே விட்டீங்க அப்படின்னா தண்ணி கண்டிப்பாக வெத்தலைக்கு மட்டும் சேர ஆரம்பிச்சு இந்த கலர் வந்து மாறிடுறது. அதனால் வெத்தலையை மட்டும் 1 and 2 days கண்டிப்பாக எடுத்து நீங்கள் செக் பண்ணியே ஆகணும்.
மீடியெல்லாம் கூட முன்ன பின்ன விட்டுலாம். பட் வெத்தலை வந்து கம்பல்சரி ஒன்ஸ் இன் 2 days நீங்கள் ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணோம். சப்போஸ் தண்ணி சேர்ந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக பேப்பரை மாற்றி தான் ஆகணும். கடைசியாக தேங்காய் எப்படி வைக்கிறதுங்கிற ஒரு சிம்பிள் பேசிக் சொல்லிட்டேன்னா, இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் தெரியாதவங்களுக்கு, தேங்காய் வாங்கினதுக்கப்புறம் எங்கே வேணால் வச்சுக்கோங்க வீட்டில். பட் இந்த மாதிரி ஸ்டாண்டிங் பொசிஷனில் வைங்க. இந்த மாதிரி ஸ்டாண்டிங் பொசிஷனில் வைங்க. தேங்காவை இப்படி வச்சிங்கன்னா சரியாக வராது, இப்படி வச்சிங்கனாலும் சரியாக வராது. இந்த மாதிரி ஸ்டாண்டிங் பொசிஷனில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 1-2 வீக்ஸ் வரைக்கும் நல்லாயிருக்கும். நான் 1 வீக் மேலே டெஸ்ட் பண்ணதில்லை, பட் அதுக்கு மேலேயும் நல்லா இருக்குங்கிறது என்னோட நம்பிக்கை. ஸோ தேங்காவுக்கு இதுதான் டிப்ஸ், வேறு எதுவுமே பெருசாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் பெருசாக வரலட்சுமி நோம்புக்கு நாங்கள் புதுசாக வீடியோ போடல, ஏன்னா நிறைய வீடியோஸ் அதை பற்றி போட்டாச்சு. அந்த வீடியோ லிங்க்கெல்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். வரலட்சுமி நோம்பு யாருக்கெல்லாம் பிகினர்ஸ் கைட் வேணுமோ அவங்களாம் வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்கை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களை சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். See you soon.